ஏபிடி வழக்கம் போல் நேற்று 360 ஆங்கிளையும் அடித்து கேகேஆரை ஸ்ட்ராங்கிள் பண்ணிட்டார். அவர் அடித்த ஷார்ட்ஸ்க்குலாம் ட்ரேஸ் டயக்ராம் மறந்தனா ஒரு சென்டாங்கிள் ஆர்ட்டே ஃபார்ம் ஆயிருக்கும். அவரை வந்து இந்த ஸ்கொயர் டிரைவ், ரிவர்ஸ் ஸ்வீப்பு இந்த மாதிரி ஷார்ட்ஸ்குள்ளே அடக்க முடியாது. அவர் அடிக்கிற ஷார்ட்ஸ்க்குன்னு தனி பேர் வைக்கலாம். அப்டியூஸ் ஆங்கிள் ஷாட், அக்யூட் ஆங்கிள் ஷாட், ஆங்கிள் ஷாட். ஏன்னா பாலச்சி பேன்னு சொல்லி 8 மிதிச்சா கூட பால் 6 போயிடும். ஆண்ட்ரே ரசலும் ஏபிடி மாதிரி 360 டிகிரி பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கிடுவார். ஏன்னா எல்லா ஆங்கிலையும் அடி வாங்கினார். பிச்சோட ஓரத்தில் வந்து கிராஸெல்லாம் பால் போட்டார். பாலும் கிராஸ் ஆச்சு பவுண்டரியை. ஏபிடி பேட் வீசின காற்று கொஞ்சம் ஒரு மேலே பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று ரசலும் கொஞ்சம் நல்லா அடிச்சார். 360 டிகிரி அளவுக்கு இல்லைனாலும் ஏபிடி இன்ஸ்டியூட்டில் கரஸ்ல டிகிரி முடிச்ச அளவுக்கு அடிச்சார்.